ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் மோர் குழம்பு உடனடியாக 2 நிமிஷத்தில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 3 நெல்லிக்காய் கொட்டை நீக்கிட்டு அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு 5-6 பீஸு தேங்காய், 2 பச்சை மிளகாய், நெல்லிக்காயையும் சேர்த்து தயிர் கொஞ்சம் சேர்த்து அடிச்சுக்கிட்டேன். மேற்கொண்டு தயிர் வேணால் நீங்கள் தண்ணியாக கலந்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம இது கூட நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு அது கூட வேண்டிய அளவுக்கு மோர் கலந்து இப்போ இதை தாளிச்சிப்போம். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா கிள்ளி போட்டு தாளிக்கலாம். எனக்கு அதில் இருந்த காரமே போதுமானதாக இருந்தது. அந்த பெருங்காயத்தூள் கலந்து மோர் ரெடி ஆயிடுச்சு, நெல்லிக்காய் மோர். அதில் கொத்தமல்லி தூவி நம்ம சாப்பிட வேண்டியது தான். நெல்லிக்காய் மோர் குழம்பும் வெண்டைக்காய் பொரியலும் ரொம்ப அருமையான காம்பினேஷன் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.